Ssc Mts கேட்ட கொஸ்டின், டூ நம்பர்ஸ் ஆர் ரெஸ்பெக்டிவ்லி 17%, 15%, அதாவது தேர்ட் நம்பரை விட ஃபர்ஸ்ட் நம்பர் வந்து 17% அதிகமாகவும் செகண்ட் நம்பர் வந்து 50% அதிகமாகவும் அப்படின்னு இருந்துச்சுன்னா இந்த ஃபஸ்ட்டு டூ நம்பரோட ரேஷியோ என்னன்னு கேட்குறாங்க. நம்ம தேர்ட் நம்பரை C 100ன்னு வச்சுக்கலாம், ஃபஸ்ட் நம்பரை A, செகண்ட் நம்பரை B. ஃபஸ்ட் நம்பர் எவ்வளோ அதிகமாக இருக்குது? 17% அதிகமாக இருக்குது. இப்போ தேர்ட் நம்பர் 100னா 17 அதிகமாக இருந்துச்சுன்னா 117. செகண்ட் நம்பர் 50 அதிகமாக இருக்குது, அப்போ இது 150. ஸோ ஃபஸ்ட்டு டூ நம்பரோட ரேஷியோ கேட்குறாங்கன்னா இந்த 117, 115 ரேஷியோ பார்த்தோம்னா இதை 3 டேபிள்ஸில் அடிச்சு கொடுத்தீங்கன்னா 3 times 9 times 150 அடிச்சு கொடுத்தீங்கன்னா 50. ஸோ 39:50 தான் நம்மளோட ஆன்சர். ஸோ இதோட ஆன்சர் என்ன அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம ஆப்பை டவுன்லோட் பண்ணி எஸ்எஸ்சிக்கான ரயில்வேக்கான கம்ப்ளீட் மேக்ஸ் ரீசனிங் கோர்ஸ் அக்சஸ் பண்ணிக்கோங்க. செம்ம ஒர்த்தாக இருக்கும். நம்ம வீடியோ கோர்ஸ் பார்த்து நிறைய பேர் எக்ஸாம்ஸ் கிளியர் பண்ணியிருக்காங்க. தேங்க்யூ.